ஸோ ஹலோ கைஸ், நம்ம பெட்வியூவில் ஒரு 1.5 வாரமாக நம்ம வீடியோ எதுவுமே போடல. அது காரணம் நான் கொஞ்சம் ஒர்க்கில் பிஸி ஆகிட்டேன், அதனால தான் வீடியோ எதுவுமே போட முடியல. ஸோ அண்டு என்னென்னா கேஜ் ஒன்று புதுசாக வாங்கியிருக்கேன். நான் சொன்னேன்ல, அந்த லவ் பெட் சேல் பண்ணி ஒரு கேஜ் வாங்க போகிறேன்னு. அந்த கேஜ் வாங்குறக்கும் இந்த 1 மாதம் டிலே ஆயிடுச்சு. அவர் செஞ்சு தர கொஞ்சம் டிலே பண்ணிட்டாரு. ஸோ அந்த கேஜ் வாங்கினதையும், அதுக்கு ஆஃப்ரிக்கன்ஸுக்கு தான் கேஜ் வாங்கினேன். அந்த கேஜ் அந்த கேஜ் வாங்கினதையும் அந்த ஆஃப்ரிக்கன்ஸுக்கு பாக்ஸ் வாங்கினதையும் ஒரு வீடியோ கனெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இனிமேல் நம்ம சேனலில் தினமும் வீடியோ வராட்டியும் வீக்லி ஒரு 3 வீடியோஸ் ஆச்சு கண்டிப்பாக வரும். ஸோ நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு சில பேரெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, காக்டெயிலை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றிலாம் சொல்லுங்கண்ணே. என்கிட்ட காக்டெயில் இல்லை, நான் காக்டெயிலும் வளர்த்துனதில்லை. ஸோ நான் ஒரு பிகினர்னால் ஒரு 6 மாதமாக நான் பெட் வளர்த்திட்டு இருக்கேன். ஸோ இந்த 6 மாதத்துக்கு எனக்கு தெரிஞ்சதும் பஜ்ஜீஸும் ஆஃப்ரிக்கன் தான். நான் எனக்கு தெரிஞ்சது தான் ஷேர் பண்ண முடியும். ஸோ அது தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன். தெரியாத டீட்டெயில் யார்கிட்டேயும் கலெக்ட் பண்ணி வேணால் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ அங்கே வீடியோக்குள்ள போகலாம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து எங்கே போகிறோன்னா கேஜ் வாங்குறதுக்காக, அதாவது ஆஃப்ரிக்கன்ஸ் கேஜ் வாங்குறதுக்காக. நான் ஆல்ரெடி உங்களோட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கேஜ் வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குன்னா கரெக்டாக பல்லடம், கோயம்புத்தூரில் பல்லடம், அந்த இடத்துல தான் நான் போயிட்டுருக்கேன். அங்கே தான் ஒருத்தர் கேஜ் இருக்காரு, அவர்கிட்ட தான் போய் வாங்க போகிறேன். ஸோ போகலாம், அங்கே போயிட்டு